செமி ஆட்டோமேட்டிக் வாஷிங் மிஷின் வாங்க போறீங்களா? செமி ஆட்டோமேட்டிக் வாஷிங் மிஷினோட அட்வான்டேஜஸ் அண்ட் டிஸ்அட்வான்டேஜஸ். அட்வான்டேஜஸ் பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் பிரைசிங் இருக்கிறதுல இதான் பேசிக் மாடல்ன்றதால பிரைசிங் வந்து பாத்தீங்கன்னா இருக்கிறதுல லோவா இருக்கும். ஸோ ஃபுல்லி ஆட்டோமேட்டிக்கை விட அண்ட் மிச்ச வாஷிங் மிஷின்ஸோட செமி ஆட்டோமேட்டிக் பிரைஸ் கம்மியாக இருக்கும். அண்ட் செகண்ட் ஒன், மிச்ச டைப் ஆஃப் வாஷிங் மிஷின் பார்த்தீங்கன்னா கண்டினியூஸ் ஃப்ளோ ஆஃப் வாட்டர் இருந்துகிட்டே இருக்கணும். பட் செமி ஆட்டோமேட்டிக்ல அப்படி கிடையாது. வெறும் ரின்சிங் பண்ணும்போது மட்டும் தான் ஃப்ளோ ஆஃப் வாட்டர் இருக்கணும். அண்ட் வாட்டர் கன்சம்ஷன் ஃபுல்லி ஆட்டோமேட்டிக்கோட கம்பேர் பண்ணும்போது வாட்டர் கன்சம்ஷன் கம்மியாக இருக்கும். அண்ட் தேர்ட், வெயிட் ஃபுல்லி ஆட்டோமேட்டிக்கோட கம்பேர் பண்ணும்போது செமி ஆட்டோமேட்டிக்கோட வெயிட் ரொம்பவே கம்மியாக இருக்கும். ஸோ நம்ம ஒரு இடத்துல இந்த இடத்துக்கு ஈஸியாக மூவ் பண்ணிக்கலாம். அண்ட் டிஸ்அட்வான்டேஜஸ் பார்த்தோம்னா பேருக்கு ஏற்ற மாதிரியே இது ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் கிடையாது. அதாவது மேனுவலாக நம்ம சில ஒர்க் பண்ண வேண்டியிருக்கும். வாஷிங் டப்பும் ட்ரையரும் தனித்தனியாக கொடுத்துருப்பாங்க. ஸோ துவைச்ச துணியை டபுள்லேருந்து எடுத்து நம்ம ட்ரையரில் போட்டு ட்ரையரில் காய வைக்க வேண்டியிருக்கும். இதுவே ஃபுல்லி ஆட்டோமேட்டிக்னா ஒரே இடத்துலயே வாஷும் பண்ணிடும், ட்ரையும் பண்ணிடும். நெக்ஸ்ட் டிஸ்அட்வான்டேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் அளவுக்கு வாஷிங் குவாலிட்டி இதில் இருக்காது. அண்ட் இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஃபுல்லி ஆட்டோமேட்டிக்கை விட செமி ஆட்டோமேட்டிக் சைஸில் கொஞ்சம் பெருசாக இருக்கும். ஸோ அதனால் அதிகமான ஸ்பேஸ் தேவைப்படும். இந்த மாதிரி வேல்யூபிள் இன்ஃபர்மேஷன்ஸ்க்கு சத்யா உலகத்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.